அன்பான யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பாரம்பரிய மூலிகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற பிளான்ட் கடுகு, மஸ்டர்ட். சமவெளி பகுதிகள், தரிசு நிலங்கள்னு சொல்லி இந்தியாவோட பல பகுதிகளிலும் கிடைக்கக்கூடிய ஒரு செடி வகை தான் இந்த கடுகு. இதோட இலைகள் பெருசா இருக்கும், பூக்கள் மஞ்சள் நிறத்துல கொத்தா இருக்கும். கடுகுன்னு சொல்றது இந்த பிளான்ட்டோட விதைகளை தான் நம்ம கடுகுன்னு சொல்றோம். இதுல மெயினா ரெண்டு வகை, கருங்கடுகு, வெண்கடுகு. கருங்கடுகு பிளாக் மஸ்டர்ட் பிராசிகா ஜென்ஷியா, இதைத்தான் நம்ம செங்கடுகு அப்படின்னு சொல்கிறோம். இதான் நம்ம வீடுகளில் பயன்படுத்துறது. வெண்கடுகு ஒயிட் மஸ்டர்ட் பிராசிகா ஆல்பா, ரெண்டுமே கார்பு சுவையுடையது, மருத்துவத்துக்கு பயன்படக்கூடியது. இதுக்கு ஐயவி, ஐயம், கடிப்பகை, விஷக்கொல்லி, சர்வம், சிராரி, இந்த மாதிரி நிறைய வேறு பேர்கள் இருக்கு. இதோட செய்கை அப்படின்னு பார்த்தா வாந்தி உண்டாக்கி எமிட்டிக், வெப்பம் உண்டாக்கி ஸ்டிமுலன், தடிப்புண்டாக்கி ரூபிஃபேஷியன், கொப்புளம் எழுப்பி வெசிக்கல், சிறுநீர் பெருக்கி டயூரிட்டிக், செரிப்புண்டாக்கி டைஜஸ்டிவ். இந்த மாதிரி நிறைய ஆக்ஷன்ஸ் இந்த கடுகுக்கு இருக்கு. இன்னைக்கு சமையல்ல எல்லா சமையல்லையும் எல்லாத்துலேயுமே, அதாவது வெஜ்ஜாக இருக்கட்டும் நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், எதுனாலும் நம்ம தாளிச்சு கொட்டுறோம். சுவை மனம் அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாமல் தாளிச்சு கொட்டினாதான் அந்த பதார்த்தத்தை நல்ல ஃபினிஷ் பண்ண மாதிரி ஒரு ஃபினிஷிங் கிடைக்குது அப்படிங்கிற திருப்தி நமக்கு கிடைக்குது. தாளிச்சாதான் அது முழுமை பெறுது. இப்படி நம்ம சமையலில் ஒரு முக்கிய பங்கு இந்த கடுகுக்கு இருக்கு. ஏன் நம்ம இதை தாளிச்சு கொட்டுறதுல பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தா, இது ஒரு அற்புதமான செரிப்புண்டாக்கி, அதாவது செரிப்பதற்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய பொருட்களை கூட ஈஸியாக செரிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் இந்த கடுகுக்கு இருக்கிறதுனால தான் நம்ம இதை தாளிசத்தில் பயன்படுத்துகிறோம். இன்னைக்கு ஆராய்ச்சிகள் இந்த கடுகுல ஏகப்பட்ட சத்துக்கள், புரோட்டீன், கால்சியம், பாஸ்பரஸ், அயன், செலினியம், சிங்க், விட்டமின் ஏ, பி, சி, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது அப்படின்னு இன்றைக்கி கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படிலாம் சத்துக்கள் இதில் இருக்கிறதுனால நம்ம இந்த கடுகை எடுத்துக்கும் போது இந்த சத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் அதிகமாக கிடைக்குது. இப்போ கால்சியம், ஒமேகா 3 இந்த மாதிரிலாம் சத்துக்கள் இதில் இருக்கிறதுனால பற்களுக்கு, முடிக்கு, நகங்களுக்கு, எலும்புகளுக்கு, இதுக்கெல்லாம் நல்ல ஒரு உறுதியை கொடுக்குது. முடிகள் நல்ல பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி கெட்ட கொழுப்போட கான்சன்ட்ரேஷனை குறைக்குது. உடல் எடையை குறைக்குது. அதே மாதிரி இரும்பு சத்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இதை சாப்பிடும்போது நமக்கு கிடைக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் இருக்கிறதுனால புற்றுநோய் வராமல் தடுக்குது. இல்லை புற்றுநோயாளிகளும் கூட இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய பயன்கள் இந்த கடுகு நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு கிடைக்குது. அதனால தான் கிட்டத்தட்ட 5000 வருஷங்களுக்கு முன்னால் இருந்து தாளிப்பில் கடுகு பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயனுடையது இந்த கடுகு. இப்போ இவ்வளோ பயன்கள் இதுக்கு இருந்தாலும் நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் கடுகை உணவில் எடுத்துக்கணும். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அளவோடு நம்ம இதை எடுத்துக்கணும். இப்போ சித்தர்கள் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அகத்தியர் குணபாடத்தில் மந்தம் மயக்கம் வாதம் வாய்நீர் சுழற்றல் அரும் முந்தும் சுகப்பிரசவங்கள் உண்டாம் இந்து நுதன் மானே கிராணி குன்மம் மாறும் முத்தோடமும் போம் தானே கடுகிற்குத்தான். அப்படின்னா மந்தம், குன்மம், அதாவது உணவு சரியாக செரிப்பிக்காமல் இருந்தால் அதை செரிப்பிக்கக்கூடியது. அதனால் வரக்கூடிய வயிற்று வலி, இந்த மாதிரி வயிற்றுக்கோளாறுகளை எல்லாம் போக்கும். அப்புறம் வாத நோய்களுக்கும் இது ஒரு அற்புதமான பிளான்ட். அதோட சுகப்பிரசவத்துக்கும் இந்த கடுகு பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட கழிச்சல், இருமல், இளைப்பு, சுவாச கோளாறுகள், இது எல்லாத்தையுமே போக்கக்கூடியது இந்த கடுகு. இவ்வளோ நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் உடையது. இப்போ இதுக்கெல்லாம் நம்ம இந்த தாளிசத்தை தவிர வேற என்ன மாதிரி எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா, கடுகை ஒரு 2 கிராம் அளவுக்கு அரைச்சு உள்ள கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா வாந்தி உண்டு பண்ணோம். கொஞ்சம் அளவில் அதிகமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட எடுத்து அதை, இல்லை ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு இதை நல்லா அரைச்சு உள்ள கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா விஷங்கள், அதாவது தெரியாமலோ தெரிஞ்சோ பாய்சன் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அதை கொடுத்தோம்னா கொமட்டெல்லாம் நிறைய இல்லாமல் வாந்தி உண்டு பண்ணோம். அப்போ அந்த விஷம் வெளியே வந்துடும். அதே மாதிரி குடிபோதையில் இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம இதை கொடுக்கும்போது அவங்களுக்கும் அந்த போதை, அதாவது வாந்தியை உண்டாக்குறதுனால அந்த போதை மாறும் அப்படின்னு நம்ம அதை பயன்படுத்தலாம். அடுத்தால இந்த கடுகோட இன்னொரு அற்புதமான பயன் என்ன அப்படின்னு பார்த்தா, விக்கலுக்கு சிறப்பானது அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கடுகு ஒரு 8 கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு 130 ml வெந்நீல நல்லா ஊற வச்சு அப்புறமா அதை இருத்து உள்ள கொடுத்தோன்னு சொன்னால் விக்கல் நிற்கும். அதோட மட்டும் இல்லாமல் இதே கடுகையே நல்லா அரைச்சி ஒரு வெள்ளை துணியில் தடவிட்டு
அதை வந்து செஸ்ட்டில் வந்து போட்டுட்டோம், மார்பு குழியில் போட்டாலும் விக்கல் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த கடுகு வந்து அரைச்சு அதை தேனில் கலந்து உள்ளே கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இருமல், இரைப்பு, அதாவது ஆஸ்மா, சுவாச நோய் கோளாறுகள் எல்லாம் தீரும். சிலவங்களுக்கு காலையில் எந்திரிச்சோடனே இருமலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கூட இந்த கடுகை வந்து பொடிச்சு நாக்கில் தடவுனா அந்த இருமல் வந்து நிற்கும். அதோட சுகப்பிரசவத்துக்கு ஏதுவாகும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து என்னென்னா, கடுகை வந்து ஒரு சட்டியில், அதாவது எண்ணெயே இல்லாமல் அதில் கொஞ்சம் கடுகை போட்டு மேலே ஒரு சட்டி வச்சு மூடிடணும். கடுகு வந்து நல்லா பொரியும். அந்த சத்தம் அடங்கினோடனே அது நல்லா வறுபட்டிருக்கும். அதை எடுத்து நல்லா பொடிச்சு தேன் சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உள்ளே கொடுத்தோம். அதாவது வலி வந்த உடனே கொடுத்தா சுகப்பிரசவத்துக்கு அது வழி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த கடுகு வந்து நம்ம நல்லா அரைச்சு கட்டிகள் இதில் எல்லாம் போடலாம். தேனில் குழப்பி போட்டாலும் அந்த கட்டிகள்லாம் வந்து சீக்கிரத்தில் பழுத்து உடையும். அது மாதிரி அரைச்சி படர்தாமரைக்கும் நம்ம இதை மேலே போடலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பருத்தி துணியில் இந்த கடுகு வந்து நல்லா அரைச்சி அதில் வந்து தேய்ச்சிட்டு அதை வந்து வலி இருக்க இடங்கள், கீழ்வாய், ஆர்த்ரைட்டிஸ் சொல்கிற எந்த இடத்துல மூட்டு வலி வீக்கங்கள்லாம் இருக்கோ அதில் வந்து நம்ம அதை போட்டாலோ, அப்படி இல்லை ரத்தக்கட்டி இருக்க இடத்துல போட்டாலோ அதெல்லாம் சீக்கிரத்தில் தீரும். அப்புறம் இந்த கடுகை வந்து சித்த மருத்துவத்தில் உட்களி அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி பண்ணலாம். எப்படின்னா, அந்த கடுகு பொடியோட அரிசி மாவை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு, அதாவது ஒட்டாத பக்குவத்தில், களின்னு சொன்னாலே அதான், அப்படி எடுத்து களி மாதிரி நல்லா கிளறி அதையும் இந்த மாதிரி துணியிலெல்லாம் தடவி எந்தெந்த இடத்துல வீக்கங்கள் இருக்கோ, வலி இருக்கோ அதிலெல்லாம் நம்ம தடவும் போது அந்த வலி, அது மாதிரி வயிற்று வலி இருந்ததுன்னா வயிற்றில், இருமல், இரைப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா நெஞ்சில், தலைவலி இருந்ததுன்னா பிடரியில், இந்த மாதிரி நம்ம தடவணும். அந்த துணியில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்து சீக்கிரத்தில் வந்து தீரும். அப்புறம் இந்த கடுகுல நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, கடுகுல வந்து கலப்படம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கேழ்வரகையோ அப்படி இல்லை பிரம்மத்தண்டு, அர்கிமோன் மெக்சிகானா அப்படின்னு அதோட பொட்டானிக்கல் நேம் சொல்லுவோம், அதோட விதைகளையோ கலப்படம் பண்ணுறாங்க. கேழ்வரகை கலப்படம் பண்ணும்போது அதனால் டிமெரிட்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்காது, ஒன்றும் இல்லை. ஆனால் பிரம்மத்தண்டோட விதைகளை வந்து சேர்க்கும்போது நம்ம ஒரு நாள் இல்லை தொடர்ந்து நம்ம அதை எடுத்துகிட்டு இருக்கும்போது அதனால் நிறைய பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கேழ்வரகு அப்படிங்கிறது கடுகோட சின்னதாக இருக்கும். கடுகு வந்து வாயில் போட்ட உடனே அதை வந்து நம்ம கடிச்சிடலாம். கேழ்வரகை சீக்கிரமாக கடிக்க முடியாது, அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். பட் அதனால் ஒரு பெரிய டிமெரிட் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் கடுகோட பயன்கள் வந்து நம்ம கேழ்வரகை பயன்படுத்தும் போது அவ்வளோ பயன்கள் நமக்கு அதில் கிடைக்காது. பிரம்மத்தண்டோட விதைகள் வந்து கடுகோட பெருசாக இருக்கும். இப்போ கடுகை கையில் வச்சு நசுக்கணும்னா உள்ளே வந்து மஞ்சளாக இருக்கும். பிரம்மத்தண்டோட விதைகள் வந்து உள்ளே வந்து வெள்ளையாக இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் தண்ணியில் கடுகை போட்டோம்னா அது வந்து அமுங்கிரும், அதாவது மூழ்கிரும். பிரம்மத்தண்டோட விதைகள்னால் அது வந்து மிதக்கும். இப்படிலாம் நம்ம ரெண்டையும் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஸோ கடையிலேருந்து வாங்குற கடுகை கூட நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை இந்த மாதிரி சமையலில் இந்த மாதிரி வழிகள் எல்லாம் நம்ம வந்து அதோட இதில் வந்து இந்த பாக்டீரியாக்கள் எல்லாம் கொல்லக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறதுனால தான் நம்ம இந்த ஊறுகாய், தொக்கு இதிலெல்லாம் நம்ம போடுறோம். அது வந்து கெடாமல் பாதுகாக்கப்படுது. இப்படி எத்தனையோ வழிகளில் நம்ம இந்த கடுகை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்படி இந்த கடுகோட பயன்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதே மாதிரி இன்னொரு அற்புதமான மூலிகையை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சித்த மருத்துவர் ராஜமூர்த்தி.